ஐயோ, ஏற்கனவே அடிச்ச வெயில் தாங்க முடியாம சுருண்டு போய் கருத்து போயிட்டேன். இப்ப வேற 5 நாளைக்கு ரெட்டு அலாட்டுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அலாட்டுனா என்ன? ஒண்ணுமே தெரியல. ஏன் பங்காளிகளா, உங்களுக்காக தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரெட்டு அஜித் குமார் நடிச்சிருக்கேன், அதுதான் எனக்கு தெரியும். இப்ப வேற என்னென்னமோ பேரை வச்சு பயம் முடுத்துறாங்க. ஆனா ஒண்ணு, இதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை பிள்ளை டிவி சேனல்ல சூப்பரா சொல்லும், அங்க இடியுடன் மழை இங்க அடியுடன் கொலையுன்னு. அது கூட ஏத்துக்கலாம், இவங்க சொல்றத கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. வாய்க்கு நுழையாத பேரெல்லாம் சொல்லி இப்படி பண்றாங்களே, எங்க போய் சொல்ல நானு? அட ஆண்டியப்பா, இவங்க மத்தியிலேயே என்ன பெத்து விட்ட?